அந்த 3 வயது பெண் குழந்தையை குரங்கு ஒன்று காதில் கடித்து வைத்தது. காதிலிருந்து நரம்புலேருந்து ஒரே ரத்தமா ஊத்துச்சு. நாய் கடிச்சா ரேபிஸ் ஊசி போடணும், குரங்கு கடிச்சா என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோல பார்க்கலாம். நாய் கடிச்சா மட்டும்தான் ரேபிஸ் வைரஸ் வரணும் இல்லை, நாய், பூனை, வவ்வால், குரங்கு எது கடிச்சாலும் ரேபிஸ் வைரஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, குரங்கு கடிச்ச பிறகு ரன்னிங் டேப் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணணும். அந்த இன்ஜுரியை 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா சோப் வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ண பிறகு உங்கள் பக்கத்தில் இருக்க ஜிஹெச் ஆர் பெரிஃபரல் சென்டர் எந்த ஏரியாவுக்கு போனாலும் ஏஆர்வி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அதாவது ஆன்டி ரேபிஸ் வேக்சின் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு தொப்புளை சுற்றி 16 ஊசி போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ கிடையாது. இப்போ மந்த்லி 5 டோசஸ் போட சொல்லுவாங்க, இல்லைனா 4 டோசஸ் போட சொல்லுவாங்க. ஸோ அது நீங்கள் மந்த்லி 5 டேஸ் கேப்ஸில் அந்த மாதிரி போட்டுக்கலாம். குரங்கு கடிச்சாலும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறது சேம், நீங்கள் டாக் பைட் மாதிரியே தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.